வெல்கம் டு Jo&Ammu. நான் தான் உங்கள் வித்யுதா. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேக்னெட் ஸ்டிக்கர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் அம்மாவுக்கு மதர்ஸ் டே கிஃப்டாக நான் மேக்னெட் ஸ்டிக்கர்ஸ் பண்ணேன். அதுதான் இந்த ஸ்டிக்கர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு இப்போ தேவையானது சிசர்ஸ், டேப், மேக்னெட், கார்ட்போர்ட் அட்டை, மார்க்கர், பென்சில். இது எல்லாம் நம்ம வச்சு ஒரு மேக்னெட் செய்யலாம் வாங்க. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு கார்ட்போர்ட் அட்டை சின்னதாக ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கிட்டேன். அதில் நான் ஒரு ஃப்ளவர் வரைஞ்சேன். ஃப்ளவரில் வரைஞ்சி அதை கட் பண்ணி அப்புறம் நான் பெயிண்ட் எல்லோ கலரில் ஃபஸ்ட்டு அடிச்சிட்டேன். அதுக்கு மேலே ஒரு அண்டர்லைன் கொடுத்தேன். கொடுத்த உடனே நான் கொஞ்ச நேரம் மார்க்கர் காய விட்டேன். அப்புறம் அதுக்கு மேல் அந்த பெட்டல்ஸில் ப்ளூ கலர் அடிச்சிட்டேன். பின்னாடி நான் டேப் கட் பண்ணி நான் மடக்கி அதையே இன்னொரு மடக்கி நான் ஃப்ளவருக்கு பின்னாடி ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் நான் மேக்னெட்டை அதுக்கு மேலே ஒட்டிட்டேன். ஒட்டின உடனே நான் ஒட்டிச்சு. அவ்வளோதான், நம்மளோட மேக்னெட் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.